Hello friends, this is Mahiba from Florida. Welcome to my channel. இன்னைக்கு நம்ம ஃப்ளாரிடால ஒரு சிங்க்ஹோலுக்கு வந்திருக்கோம். சிங்க்ஹோல் அப்படின்னா ஃப்ளாரிடாக்கு கீழே வந்து லைம்ஸ்டோன் லேயர்ஸ் இருக்குது. அதில் வந்து சம்டைம்ஸ் தண்ணி அரிச்சு ஹோல் விழுந்துரும். அது ஒரு பெரிய கிணறு மாதிரி அப்படி உள்ளே போயிடும். அந்த மாதிரி இங்கே ஒரு இடத்துல இருக்குது. அதில் வந்து ஒரு வாட்டர் ஃபால் வேறு அதுக்குள்ளே உழுதும். அந்த இடம் ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் பார்க்க வந்திருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம். இந்த மாதிரி சிங்க் ஹோல் ப்ராப்ளம் வந்து ஃப்ளாரிடாவில் ரொம்ப உண்டு. அதாவது யூஸ்வலாக நிறைய மழை பெஞ்சிச்சுன்னா சில இடங்களில் லேண்ட் ஸ்லைடு வரும் இல்லையா, அது மாதிரி ஃப்ளாரிடாவில் சிங்க் ஹோல். இங்கே ஃப்ளாரிடாவில் வேறு சம்மர்லலாம் எவ்ரிடே எங்களுக்கு மழை பெய்யும். ஸோ ஹரிக்கேன்ஸ் வேறு அப்பப்போ வர்ற டைமில் நிறைய ஜாஸ்தியாக மழை பெஞ்சிருச்சு அப்படின்னா திடீர்னு அங்கங்கே ஓட்ட மாதிரி அப்படி திடீர்னு வீட்டு பின்னால் இல்லாட்டினா ஒரு ரோட்லையோ ஏதாவது எங்கன்னே நம்ம சொல்ல முடியாது, சர்ப்ரைஸாக திடீர்னு ஏதாவது ஒரு இடத்துல அப்படியே ஏர்த் வந்து அப்படியே உள்ளே போயிடும். ஒரு ஹரிக்கேன் வந்து முடிஞ்ச பிறகு ஒரு 30க்கு மேலே சிங்க் ஹோல் வந்து ஓப்பன் ஆயிருச்சு. இந்த மாதிரி தான் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னால் என்ன ஆச்சுன்னா, ஒரு வீட்டுக்கு அடியில் ஓப்பன் ஆயிருச்சு திடீர்னு. ஒரு ஆள் வந்து நைட்டு அவர் வீட்டில் அவர் பெட்ரூமில் படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது அவர் வீட்டுக்கு அடியில் அந்த ஹோல் வந்து ஓப்பன் ஆனனால அவர் ஹோல் பெட்ரூமும் உள்ளே போயிருச்சு. போய் அவர் வந்து செத்து போயிட்டார். அவர் பாடி கூட அதுக்கப்புறம் வந்து கிடைக்கல. இது வந்து ஒரு நெய்பர்ஹுட்டுக்குள்ளே இந்த மாதிரி நடந்தனால சுற்றி இருந்த ஹவுசஸும் எந்த அளவு சேஃபாக இருக்கும்னு சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த ஹோலை சுற்றி 2 ஃபென்ஸ் போட்டு வச்சுருக்காங்க பாருங்க, யாரும் அது பக்கத்தில் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. சில சமயம் இது வந்து கார்லாம் போயிட்டு இருக்கும்போது ரோட்ல திடீர்னு இந்த மாதிரி ஓட்ட விழுந்துரும், காரெல்லாம் அதுக்குள்ளே விழுந்துரும். இந்த இடத்துல பாருங்க 30 அடி அகலத்துக்கு பெரிய ஹோல் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இது வந்து மெயினாக ரொம்ப நிறைய மழை பெஞ்சு அண்டர் கிரவுண்ட்ல தண்ணி ஓடுற நேரத்துல தான் வந்து இந்த மாதிரி நிறைய சிங்க் ஹோல் வந்து ஓப்பன் ஆகுது. இது எப்படி ஃபார்ம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தை வச்சு காட்டுறாங்க பாருங்க. ஃப்ளாரிடால வந்து ரொம்ப ஹார்டா ராக் மாதிரி இருக்காது. இப்போ நம்ம யார்ட்லேயே சும்மா தோண்டி பார்த்தோம்னா அப்படி மேலாக்குல ரொம்ப மணல் மாதிரி தான் இருக்கும். அதுக்கு அடுத்து இருக்க லேயர் கூட லைம்ஸ்டோன் லேயர்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த சுண்ணாம்பு மாதிரி அது ரொம்ப சாஃப்டா தான் இருக்கும். அது அந்த ராக் வந்து ரொம்ப ஈஸியா உடஞ்சிரும். அப்போ தண்ணி வந்து அதுக்குள்ளூடி மழை தண்ணி போகும்போது அரிச்சு கொகை மாதிரி உள்ள ஓட்டை போட்டுட்டே வரும். அந்த ஓட்டை பெருசாகி ஆகி மேலே இருக்க வெயிட் தாங்க முடியாமல் இல்லாட்டி ஏதாவது நிறைய ஸ்டார்ம் வரும்போது இன்னும் நிறைய தண்ணி வரும்போது அப்படியே உடஞ்சி கொலாப்ஸ் ஆகி எல்லாம் அந்த குழிக்குள்ளே விழுந்துரும். இது வந்து ஃப்ளாரிடாவில் அடிக்கடி வர்ற பிரச்சனைங்கிறனால ஈவன் நம்ம ஹவுஸ் இன்சூரன்ஸ் வந்து சிங்க் ஹோலுக்கும் சேர்த்து கவர் பண்ணுது. அந்த அளவுக்கு இது வந்து காமனாக இருக்கும் போல். அப்பப்போ நியூஸில் வந்துட்டே இருக்கும், இந்த இடத்துல ஒரு 30 அடிக்கு சிங்க் ஹோல் ஓப்பன் ஆயிடுச்சு, அந்த இடத்துல வந்து 2 கார் உள்ளே போயிருச்சு, திடீர்னு ரோடு சைடில் வந்து பெரிய குழி வந்துருச்சு. அந்த மாதிரிலாம் வந்து அப்பப்போ எங்களுக்கு நியூஸில் வரும். இந்த சிங்க் ஹோலே வீடுகளுக்கு பக்கத்துலையோ இல்லாட்டி ஏதாவது சிட்டிக்கு பக்கத்தில் இல்லாமல் அவுட்டரில் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஸோ இன்னைக்கு நம்ம போய் பார்க்க போகிற சிங்க் ஹோல் வந்து இந்த மாதிரி தான் ஒரு காட்டுக்குள்ள மாதிரி இருக்குது. ஸோ நாங்கள் அந்த பக்கம் தற்செயலாக டிரைவ் பண்ணி போயிட்டு இருந்தனால இந்த சிங்க் ஹோலையும் போய் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சோம். நான் இது வரைக்கும் நேரில் எந்த சிங்க் ஹோலையுமே பார்த்ததில்ல, கேள்விப்பட்டிருக்கேன், டிவியில் பார்த்துருக்கேன். ஸோ இன்னைக்கு தான் நானும் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போகிறேன். இது வந்து அவுட்டரில் ஒரு காட்டுக்குள்ளே நடந்தனால இதை ஒரு அழகு பார்க் மாதிரி வச்சு ஒரு ஆக்சுவலாக அட்ராக்ஷன் மாதிரி மாற்றிட்டாங்க. இந்த ஸ்டேட் பார்க் போகிறதுக்கு நம்ம வந்து ஒவ்வொரு காருக்கும் என்ட்ரன்ஸ் ஃபீ மட்டும் கொடுத்து உள்ளே போய்க்கலாம். டிக்கெட்டை வாங்கிட்டு உள்ளே போனோன்னா ஃபுல்லாக பைன் ட்ரீஸாக இருந்துச்சு. நம்ம கொடைக்கானல்லாம் பைன் ஃபாரஸ்ட் இருக்கும்ல, அது மாதிரி. அதுக்கப்புறம் உள்ளே போனோடனே கொஞ்சம் நல்ல பெரிய பார்க்கிங் லாட் போட்டு ஒரு ரெஸ்ட் ஏரியா மாதிரி வச்சுருந்தாங்க. அங்கே கொஞ்சம் பிக்னிக் பெஞ்சஸ்லாம் போட்டு நல்லா கவர்டாக கொஞ்சம் ஏரியா இருந்துச்சு பிக்னிக் சாப்பிட்ற மாதிரி. அப்புறம் கொஞ்சம் பாத்ரூம்ஸ் எல்லாம் வச்சு நல்லா அழகாக இருந்துச்சு. இந்த இடம் பேர் வந்து ஃபாலிங் வாட்டர் ஸ்டேட் பார்க் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அங்கே நம்ம பார்க்கிங்லேருந்து ரொம்ப ஒன்றும் தூரம் போக வேண்டியதில்லை, ஒரு ட்ரெயில் மாதிரி அப்படி உள்ளே போகுது. நம்ம கொஞ்சம் தூரம் நடந்து போனோடனே அங்கே வந்து போர்டு வச்சுருக்காங்க, சிங்க் ஹோலை பார்க்குறதுக்கு லெஃப்ட் சைடில் போகணும். அந்த வாட்டர் ஃபாலே வந்து மேலேருந்து பார்க்குறதுக்கு ஒரு ஏரியா இருக்குது, வாட்டர் ஃபால் கொஞ்சம் கீழே இறங்கி போய் பார்க்குறதுக்கு ஒரு ஏரியா இருக்குது. நம்ம இன்றைக்கி எல்லா இடத்தையுமே போய் பார்க்கலாம் வாங்க. இதுதான் வாட்டர் ஃபால் வந்து மேலேருந்து பார்க்குற வியூ. அது பாருங்களேன், ஏதோ குழிக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. பட் இங்கேருந்து நமக்கு ரொம்ப தெரியல, நம்ம கிட்டத்தில் போய் பார்க்கலாம் வாங்க. அங்கங்கே இந்த மாதிரி சீட்டு உட்கார்றதுக்கெலாம் போட்டு நல்லா அழகு வாக்வே வச்சுருக்காங்க. இது வந்து வயசானவங்க கூட இல்லை சின்ன பிள்ளைங்களை ஸ்ட்ரோலரில் கூட்டு போகிற எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ஈஸி ஆக்சஸாக இருக்குது. சும்மா வீக்கெண்ட்ஸில் குட்டி பிள்ளைங்களை கூட்டு போய் பிக்னிக் சாப்பிட்டுட்டு அப்படி ஹாஃப் அ டே ஸ்பெண்ட் பண்ணிட்டு வர்றதுக்கு இந்த இடம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, இங்கேருந்து படி இறங்கி போய் கீழே அந்த சிங்க் ஹோலுக்குள்ளே பார்க்குற மாதிரி வச்சுருக்காங்க. வாவ், எப்படி இருக்குது பாருங்க இந்த வாட்டர் ஃபாலை. நமக்கு மேலேருந்து தண்ணி உழுது, ஆனால் அது கீழே போய் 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 கீழே எங்கே போகுதுன்னு நமக்கு தெரியல. அதுக்கப்புறம் வந்து ரிவர் மாதிரி வெளியே போகவே இல்லை, ஏதோ ஹோலுக்குள்ளே போய்
அப்படியே மறைஞ்சிருது. இந்த சிங்க் ஹோல்ஸ் வந்து அண்டர் கிரவுண்ட் வாட்டர் டேபிளோட கனெக்ட் ஆகி இல்லாட்டினா அண்டர் கிரவுண்டு ரிவர் கேவ் அதுக்குள்ளோடி வந்து கனெக்ட் ஆகிருக்கும். அதனால இதோட தண்ணி வந்து அப்படியே ஓடி கீழே போயிருது. இந்த சிங்க் ஹோல் வந்து ஓப்பன் அப் பண்ணதுலேருந்து 100 அடி ஆழம் கீழே வந்து இருக்குது. ஆனால் இது வந்து ஃபுல்லாக அந்த கிணறு மாதிரி தண்ணி நிரம்பிலாம் இருக்காது, எம்டியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் ஆக ஆக செடிகள்லாம் அதை சுற்றி வளர்ந்து அந்த மாதிரி இருக்குது. அந்த தண்ணி பாருங்களேன், அது தெரிக்கிறதுலேருந்து ரெயின்போ மாதிரி அழகாக தெரியுது. நல்லா இருந்துச்சு நேரில் அந்த சவுண்டு கேட்குறதுக்கு. இன்னும் நிறைய மழைலாம் பெய்யும் போது இந்த ஸ்ட்ரீம், இது ஒரு சின்ன ஸ்ட்ரீம் தான் பக்கத்தில் போயிட்டு இருந்தது, இப்போ குழியாக திறந்தனால அதுக்குள்ளே போய் விழுது. இன்னும் மழை பெஞ்சிச்சுனால இந்த இடத்துல நிறைய தண்ணி வரும். ஆக்சுவலாக நம்ம அது பக்கத்தில் இருக்க படியில் நின்றுட்டுருக்கோம், ஆனால் இது வந்து ஃபுல்லாக சேஃப்னு சொல்ல முடியாது. ஏன்னா சடன்னாக அந்த சிங்க் ஹோல் கிணறு மாதிரி ஓப்பன் ஆகிருக்கு இல்லையா, இது வந்து எந்த இடத்துலனாலும் நடக்கலாம். ஸோ இப்போ இது பக்கத்துலேயே வந்து இன்னொரு ஹோல் வந்து ஓப்பன் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது, இல்லாட்டி இந்த ஹோலே வந்து கொலாப்ஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ கொஞ்சம் வந்து ரிஸ்க்கு தான். ஸோ ஃபியூ மினிட்ஸ் அப்படின்னு பார்த்துட்டு நாங்கள் வந்து திரும்பிட்டோம். வழியில் பாருங்களேன் நிறைய பைன் கோன்ஸாக பெருசு பெருசாக கிடந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் போய் பார்த்துட்டு எடுத்துகிட்டு அப்படியே வாக் போகிறதுக்கு. இந்த ட்ரெயிலே இன்னும் கொஞ்சம் தூரம் போனோன்னா இன்னொரு இடத்துல ஒரு லுக் அவுட் மாதிரி வச்சுருந்தாங்க. அங்கே பாருங்களேன் அங்கே என்ன இருக்குன்ட்டு. இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய சிங்க் ஹோல் இருக்குது அப்படின்னு. இங்கே ஒன்று இருக்குது. இந்த மாதிரி இந்த ஸ்டேட் பார்க்லேயே இன்னும் 2-3 பெரிய சிங்க் ஹோல்ஸும் இருந்துச்சு. ஸோ இந்த ஏரியா வந்து இந்த மாதிரி அடிக்கடி சிங்க் ஹோல் வருமோ என்னமோ தெரியலையே. நம்ம வீட்டுக்கு அடியில் சிங்க் ஹோல் திறக்காத வரைக்கும் நமக்கு ஓகேன்னு நினைக்கிறேன். மற்றபடி சும்மா வந்து இந்த மாதிரி வாட்டர் ஃபால்ஸ் பார்க்குறதுக்குலாம் இது வந்து நல்லா தான் இருக்குது. இந்த வீடியோ என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு பிலீவ் பண்ணுறேன். இந்த மாதிரி வேறு வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். பாய்.